ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆதிவ்ஸ் வேர்ல்ட். ஸோ இது வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ, இன்ட்ரடக்ஷன் வீடியோ. ஆதிவ் அப்படிங்கிறது வந்துட்டு என்னோடய பையனோட பேர். ஸோ அவனோட நேமில் தான் வந்து நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆதிவ்ஸ் வேர்ல்டில் வந்து எந்த மாதிரியான வீடியோ வரும் அப்படின்னா, தொடர்ந்து ஸ்கின் கேர், ஹேர் கேர், அப்புறம் மேக்கப் vlogs, அப்புறம் பார்த்திங்கன்னா க்ளீனிங், குக்கிங், ஆர்கனைசேஷன், அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வரும். ஷாப்பிங் வீடியோ, உங்களை என்டர்டெயின் பண்ணுற மாதிரி வீடியோ, அந்த மாதிரியெல்லாம் நிறையா வரும். ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பாயாசம். ஸோ ஃபர்ஸ்ட் வீடியோ வந்துட்டு ஸ்வீட்டாக இருக்கட்டும் அப்படின்ட்டு பாசிப்பருப்பு பாயாசம் செய்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ வந்து டீ குடிச்சிட்டு வந்துடலாம். ஸோ நான் வந்து டீ ரெடி பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து டீ குடிச்சிட்டு வந்துடலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா டீ ரெடி ஆகிடுச்சு. ஸோ சரி வெளியே போய் குடிக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து அங்கே இருக்க முன்னாடி வந்து போர்ட்டிக்கோ மாதிரி இருக்குது. ஸோ அங்கே வந்திருந்தோம் டீ குடிக்க. ஸோ பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே டீ குடிச்சிட்டு என்ஜாய் பண்ணோம். ஃபுல்லாக பாருங்கள், நாங்கள் வந்து பெங்களூரில் தான் இருக்கோம். ஸோ அதனால் வந்துட்டு ஃபுல்லாக சுற்றியும் வந்து இங்கே அப்பார்ட்மெண்ட் தான், வேறெல்லாம் எதுவுமே பார்க்க முடியாது. பெங்களூரில் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது எங்களோட லைஃப். ஸோ இப்போ வந்து பருப்பு பாயாசம் செய்கிறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் கரும்பு சர்க்கரை, நீங்கள் வெல்லம் கூட போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பால் காய்ச்சி ஆற வச்சுருக்கிற பால், அதுக்கப்புறம் நெய் என்ன கொஞ்சம் இருக்குதுன்னு பார்க்குறீங்க. நான் இப்போ தான் வந்து செஞ்சேன். அளவாக பாயாசத்துக்கு அளவாக மட்டும் நெய் வந்து செஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் முந்திரி, உங்கள் தேவையான அளவு, 2 ஏலக்காய், திராட்சை. நான் வந்து 2 பேர்த்துக்கு செய்கிற மாதிரி தான் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பேர் இருக்கீங்களோ அவ்வளோ வந்து செஞ்சுக்கலாம். நான் வந்து இப்போ 2 பேர்த்துக்கு அளவாக மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன் இங்கே இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம். ஸோ அதுக்கப்புறம் அந்த ஏலக்காய் வந்துட்டு 2 வந்துட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டு அந்த இடிக்கல் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து இடித்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு ஃப்ரை பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு பாசிப்பருப்பு வந்து ஒரு கப்பில் இருக்குது இல்லைங்களா, அதை போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். எப்படி ஃப்ரை பண்ணணும் அப்படின்னா, ஒரு கோல்டன் ப்ரௌன் வர மாதிரி வந்துட்டு வறுத்துக்கணும். ஸோ அந்த பொன்னிறமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்துட்டு வறுத்து எடுத்துக்கணும். அது நான் வறுத்தெடுத்ததுக்கப்புறம் எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நம்ம வந்து அதை வந்து வறுத்து எடுத்துக்கணும். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு குக்கரில் வந்துட்டு இந்த பருப்பை வந்து போட்டுட்டு, ஸோ உங்களுக்கு தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து இங்கே 2 டம்ளர் வந்து தண்ணி ஊற்றுறேன். ஸோ நீங்கள் எவ்வளோ அளவு எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். ஊற்றி இப்போ வந்து அடுப்பில் வச்சு விசில் விட்டுறலாம். ஸோ நான் ஒரு 6-7 விசிலுக்கு மேலே 8 விசிலுக்கு மேலேயே விடலாம். நல்லா வந்துட்டு உங்களுக்கு வெந்து வந்துடும் அந்த பருப்பு வந்துட்டு. ஸோ வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு காட்டுற பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. இதுக்கப்புறம் வந்துட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதை வந்து இதில் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நல்லா வந்துட்டு ஒரு கிளறி விடுங்க நல்லா. ஸோ கொதி வரணும். கொதி வரும்போது அந்த கரும்பு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து போட்டுக்கணும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு வெல்லம் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து கரும்பு சர்க்கரை தான் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு நான் கரும்பு சர்க்கரை தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா கிளறி விட்டுக்கணும். ஸோ இது பாயில் ஆகிட்ருக்கிறக்குள்ளே வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த திராட்சை முந்திரி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நெய்யில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ நான் கொஞ்சமாக வந்து ஒரு பேனில் வந்துட்டு நெய் விட்டு, நெய் வந்து சூடானதும் அதில் வந்துட்டு நம்ம இந்த திராட்சை முந்திரி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டு வந்துட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இங்கே வந்து நெய் நல்லா சூடாயிடுச்சு. ஸோ இதில் வந்துட்டு அந்த திராட்சை முந்திரி ஏலக்காய் இதெல்லாம் வந்து நான் போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வந்துட்டு அந்த நம்ம பாயாசமும் வந்து கொதிச்சிட்ருக்கு. ஸோ இப்போ வந்துட்டு நான் அந்த திராட்சை முந்திரி இதெல்லாம் வந்து போட்டுட்டேன். ஸோ பாருங்கள், நல்லா வந்துட்டு அது பொரியணும். ஒரு லைட் ப்ரௌன் கலரில் வந்து முந்திரி ஆனதும் வந்துட்டு நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஆகணும். ஸோ ரொம்ப கருகிடக்கூடாது அந்த திராட்சை முந்திரி எல்லாமே. இப்போ வந்துட்டு அந்த இடித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா ஏலக்காய், அதை வந்து நம்ம சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த திராட்சை முந்திரியும் இதையும் வந்துட்டு நம்ம அது கூட அந்த பாயாசத்தோடு ஆட் பண்ணிக்கணும். ஸோ ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா வந்துட்டு கிளறி விடணும். ஸோ பாருங்கள், இப்போ வந்து நான் ஆட் பண்ணுறேன். இந்த திராட்சை முந்திரி ஏலக்காய் இதை வந்துட்டு ஆட் பண்ணுறேன். ஸோ பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு கிளறி விடணும். இதுக்கப்புறம் வந்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா பால், அதை வந்து
ஆட் பண்ணணும். ஸோ பால் விட்டுட்டு சூடாக ஊற்றுனீங்க அப்படின்னா வந்து திரிஞ்சிரும் பால் வந்துட்டு. ஸோ அதனால் வந்து ஆறுனதுக்கப்புறம் வந்துட்டு தான் நம்ம வந்து பால் ஊற்றணும் இந்த பாயாசத்தில். ஸோ இப்போ வந்து பாயாசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து அந்த சர்விங் பவுல் இருந்துச்சுன்னா அதில் ஊற்றி வந்து சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள். ஸோ இதுதான் வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ. இன்னும் வந்துட்டு நான் டெய்லியும் வந்துட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக வந்து வீடியோ வந்து போட ட்ரை பண்ணுறேன். ஸோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் என்னோடய சேனலுக்கு. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.